அந்த காலத்தில் போர் வீரன் காமினி என்று ஒரு போர் வீரன் பகவானுடையக்கு வந்து கேட்டார். பகவானை நான் கேட்டிருக்கி சில யுத்த போராட்ட ஆக்கள் யுத்தத்துக்கு போயிட்டு அந்த முயற்சியோட யுத்தம் செஞ்சு பிறகு சாரண்யதா என்று தேவ உலகத்திலே பிறப்பார்கள் என்று மரணத்தில் பிறகு நான் கேள்விப்பட்டு இருக்கு. உண்மையிலே அந்த கதையில் உண்மையாவா என்று கேட்டார். பகவானே, இது உண்மையாவா? நான் கேள்விப்பட்ட இந்த கதை உண்மையாவா? அந்த நேரத்தில் பகவான் சொன்னார், புண்ணியமிக்க காமினி, அதை கேட்க வேண்டாம் என்று சொன்னார். திரும்ப அந்த காமினி 2வது முறை 3வது முறை கேட்டார். சுவாமிகளே, எனக்கு சொல்லித்தாங்களேன், அந்த போர் வீரர்கள் அந்த மரணத்திற்கு பிறகு அசஞ்சித்த என்று தேவ உலகத்திலே பிறப்பார்களா என்று கேட்டார். அந்த நேரத்தில் இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது போர் வீரன் காமினி புத்த பகவான் அந்த நேரத்தில் சொல்லி தந்தார் போர் வீரன் காமினிக்கு, காமினி, அந்த போர் வீரங்கள் ஆக்கள் யுத்தத்துக்கு போக முந்தி மன அமைதிப்பட்டு அந்த யுத்தத்துக்கு போக இல்லை. மன அமைதிப்பட்டு இல்லாமல் தான் யுத்தத்துக்கு போகிறாங்க. நல்ல கோபமாக தான் யுத்தத்துக்கு போகிறாங்க. அப்படி போயிட்டு அவங்க யுத்தத்துக்கு பிறகு அந்த அசஞ்ஞதா என்று தேவ உலகத்திலே பிறப்பது இல்லை. அந்த நேரத்தில் போர்வீர காமினி சொன்னார், அதனால் என்ன அவங்க பிறப்பார்கள் என்று கேட்டார். அந்த நேரத்தில் புத்த பகவான் சொன்னார், புண்ணியமிக்க காமினி, அவங்கள் எல்லாம் யுத்தத்துக்கு போகும்போது போயிட்டு அந்த மாதிரி மனத்துடன் யுத்தத்துக்கு போகிறாங்க தானே, அது பிறகு மன அமைதியான யுத்தத்தை செய்யலை. மனிதங்களுடைய கோப மாதிரி பகைமையுட தான் யுத்தம் எல்லாம் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் மரணத்தில் பிறகு அந்த ஆக்கள், அந்த யுத்த வீரர்கள் அசஞ்ஞத்தை இந்த நரகங்களில் பிறப்பார்கள் என்று காமினிக்கு சொன்னார். காமினி அந்த நேரத்தில் அழுகிறார்கள். அந்த நேரத்தில் பகவான் சொன்னார், புண்ணியமிக்க காமினி, நான் உங்களுக்கு முந்தி சொன்னதானே இந்த கேள்வி கேட்க வேண்டாம் என்று. அந்த நேரத்தில் காமினி சொன்னார் பகவானுக்கு, பகவானே, நான் அதுக்கு இல்லை அழுகிறார்கள். இந்த நீண்டமான காலம் நம்ம சொந்தக்காரன் நாக்கள் எல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கி, யுத்தத்துக்கு போகும்போது மரணத்தில் பிறகு நாம் எல்லாம் தேவ உலகத்திலே அசஞ்ஞத்தை என்ற தேவ உலகத்திலே பிறப்பார்கள் என்று சொல்லியிருக்கி. அந்த கதை எல்லாமே போய்த்தானே, அதனால் தான் நாம் எல்லாம் யுத்தத்துக்கு போனேன். ஆனால் பகவானே, அந்த கதை போய்த்தானே, நாங்கள் ஆக்கள் இந்த மாதிரி காலம் நாம் இப்படி யுத்தம் செஞ்சு நரகங்களுக்கு போயிட்டு என்று நாம் தெரியாது. அதனால தான் எனக்கு துக்கம். நம்மளோட சொந்தக்காரர்கள் ஆசிரியர்கள் அந்த காலத்தில் நம்மளுக்கு பொய்த்தானே சொல்லி கொடுத்திருக்கீங்க என்று அந்த நேரத்தில் காமினி சொன்னார். அந்த நேரத்தில் காமினி அழுகிறார்கள். இந்த மாதிரி நீண்டமான காலம் எங்களுக்கு பொய் சொல்லி கொடுத்திருக்கின்ற இந்த மாதிரி பிரச்சனை எங்களுக்கு மனசுக்கு வரும் போது தான் கவலை. ஆனால் மரணத்தில் பிறகு அந்த நரகத்தில் பிறப்பார்களுக்கு எனக்கு கவலை இல்லை. நீண்டமான காலம்
நாம் ஏமாட்டார்கள், அதுக்குத்தான் எனக்கு துக்கம் என்று அந்த காமினி அந்த நேரத்தில் சொன்னார். புண்ணிய அவர்களே, நாம் யோசிக்க வேணும். அந்த போர் வீரன் காமினி அந்த கேள்வி கேட்டார் புத்த பகவானுக்கு. நாம் மரணத்திற்கு பிறகு இந்த யுத்தம் செஞ்சு அசஞ்சித்த என்று தேவ உலகத்திலே பிறப்பார்கள் என்று அந்த கேள்வி கேட்டார். இந்த காலமும் யுத்தம் செய்யும் போது நாம் யோசிக்க வேண்டும். யாருக்கும் சரி, ஏதாவது சரி, கோபமுடு செய்யும் போது மனமுடு அமைதியான் இல்லாது கோபமுடு ஏதாவது சரி செய்யும் போது யோசிக்க வேணும். எங்களுக்கு மரணத்தில் பிறகு இந்த உலகத்திலேக்கு ஒன்றும் இல்லாமல் இந்த உலகத்திலேக்கு வந்து நாங்கள் ஒன்றும் இல்லாமல் தான் போக வேணும். அந்த நேரத்தில் நாம் யோசிக்க வேணும், கருணையுட இந்த உலகத்திலே கைவிட்டு போக வேணும். எப்படி என்றால் கொஞ்சம் பார்க்க வேணும். இல்லாட்டி அந்த காலத்தில் ஆக்கள், நம்ம சொந்தக்கார ஆக்கள், ஆசிரியர்கள் யுத்தத்தை செஞ்சு தேவலோகத்திலே பிறப்பார்கள் என்று கதை கேட்டு நாம் யுத்தத்தைக்கு போகக்கூடாது. நாம் கருணையுட அம்போடு மற்ற மக்கள் பற்றி பார்க்க வேணும். அவங்க எல்லாமே இந்த உலகத்திலேக்கு வந்து போராட்டத்தை செய்கிறதுக்கு அல்ல. அதனால் இந்த உலகத்திலே எல்லாரையும் மக்கள் பற்றி அம்போடு கருணையுட பார்க்க வேணும். அந்த ஆக்கள் மட்டும்தான் தேவ உலகத்திலே பிறப்பார்கள். அதனால் அசஞ்ஞத்தை என்ற அந்த நரகங்களுக்கு யுத்தம் செஞ்சு போகக்கூடாது. அந்த யுத்த வீரன் காமினி அந்த கேட்ட அந்த கதையெல்லாமே கேட்ட பகவானுக்கு அந்த நேரத்தில் சொன்னார், திரும்பி நான் யுத்தம் நான் செய்யலினா எல்லாம் ஆக்கள் பற்றி நான் கருணையோட அன்போட முழு மனத்துடன் அந்த மக்கள் பற்றி பார்க்குறாங்க என்று சொன்னார். அதனால் புண்ணிய அவர்களே, இந்த யுத்த வீரன் காமினி மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை மாற்ற பண்ண வேணும். அதுக்குள்ளே நிம்மதியாக உங்களுக்கு வாழலாம் புண்ணியவர்களே. இத்தகைய மதிப்புமிக்க தர்ம தேசனைகளை கேட்க தர்ம யாத்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி சின்னத்தையும் அழுத்துங்கள்.